வெல்கம் என் யூடியூப் சேனல். பார்ட் வெல்டிங் மிஷின் தயார் பண்ணுவதற்காக என்னென்ன மெட்டீரியல் தேவைங்கிறத இப்போ பார்ப்போம். என்னிடம் இருந்த ஒரு பழைய யூபிஎஸ்ஸை பிரித்து அந்த கேபினெட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கேபினெட்டில் அதுக்கு தேவையான ஃப்ரண்ட் பேனல் ஒன்று தயார் பண்ணி வச்சுருக்கேன். அதை பாருங்கள். இந்த ஃப்ரண்ட் பேனல் பார்க்கலாம். யூபிஎஸ்ஸை பிரித்ததுலேருந்து எடுத்த ஒரு டிரான்ஸ்ஃபார்மர். இது 1000 வாட்ஸு. இந்த டிரான்ஸ்ஃபார்மரை பிரித்து பிரைமரியை வச்சுக்கிட்டோம். செகண்டரியை பிரிச்சுட்டு ஒரு புதுசாக 16 mm கேபிள் போட்டு வைண்டிங் பண்ணியிருக்கோம். இது எல்லோரும் நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து மைக்ரோ ஓவன் டிரான்ஸ்ஃபார்மரை யூஸ் பண்ணுறீங்க. நான் இந்த யூபிஎஸ் டிரான்ஸ்ஃபார்மரை யூஸ் பண்ண போகிறேன். இந்த வைண்டிங் மெயின் டிரான்ஸ்ஃபார்மரை இதை தான் யூஸ் பண்ணுறோம். இந்த செகண்டரியில் வந்து 2.9 வோல்டேஜ் கிடைக்குது. பின்னாடி அசம்பிள் பண்ணிவிட்டு அப்புறம் பின்னாடி வோல்டேஜ் அளந்து காட்டுறேன். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். 300 mA 9 வோல்ட் டிரான்ஸ்ஃபார்மரு. இது கண்ட்ரோல் போர்டு வோல்டேஜ் மெயின் வோல்டேஜுக்காக இதை யூஸ் பண்ணுறோம். இந்த டிரான்ஸ்ஃபார்மரை செகண்ட் டிரான்ஸ்ஃபார்மரை யூஸ் பண்ணுறோம். கண்ட்ரோலர் போர்டுக்கான மெயின்டெனன்ஸ் வோல்ட்டு இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் தான் கிடைக்கும். இந்த டிரான்ஸ்ஃபார்மரு இதுக்கு முக்கியமான டிரான்ஸ்ஃபார்மரை. இந்த கண்ட்ரோல் போர்டுக்கு வோல்டேஜ் கொடுக்கக்கூடிய 9 வோல்ட்டு கொடுக்கக்கூடிய இந்த டிரான்ஸ்ஃபார்மரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இது வந்து கண்ட்ரோலர் போர்டு. இந்த டோட்டல் ஆப்ரேட்டிங் இந்த போர்டு தான் நடக்க போகுது. ஒரு சைடு ஒரு கண்ட்ரோலர் வந்து டைம் செட்டிங்கு, ரெண்டாவது வந்து ஆம்பியர் செட்டிங்கு. இந்த டோட்டல் பார்ட் வெல்டிங் மிஷினுக்கு இதுதான் மெயினான சர்க்கியூட்டு. இந்த போர்டை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். வெல்டிங்க்கு ப்ளஸ்ஸு மைனஸ் வோல்டேஜ் பேட்ரி மேலே வச்சு டச் பண்ணி ஸ்பார்க் பண்ணக்கூடிய ஒரு ட்ரிப்பர் மிஷின் இது. அதுக்கு தேவையான பிளேட் தான். பேட்ரி மேலே ப்ளஸ்ஸு மைனஸும் வச்சு நாங்கள் வெல்டு பண்ண போகிறோம். அதுக்குள்ளே ப்ளஸ் மைனஸ் வோல்டேஜ் இதில் தான் வரும். இந்த மிஷின் பாருங்கள். இந்த புஷ் ஆகும். இடையில் ஒரு புஷ் சுவிட்ச் ஒன்று இருக்கும். இந்த சென்டரில் பார்த்துங்க ஒரு புஷ் சுவிட்ச் இருக்குது. இந்த ட்ரிப்பரை அழுத்தி பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வெல்டிங் ஆகும். இது மிக முக்கியமான ட்ரிப்பர் இது. இந்த மிஷினை பார்த்துங்க. ஓகே, இது வந்து டெர்மினல் லக்ஸு, கண்ட்ரோல் போர்டுக்கு நாபு, ஸ்க்ரூ நெட்டு இதுதான் தேவை. இதுக்குள்ளே சில்லற சாமான்னு சொல்லுவாங்க, மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. இதுக்கு உள்ளதை இதில் டோட்டலாக வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் ப்ளஸ் மைனஸ் கேபிள் அறிமுகப்படுத்துகிறோம். உங்கள்கிட்ட ப்ளஸ் மைனஸ் கேபிள் வேணும். அந்த கேபிளை அறிமுகப்படுத்துகிறோம். மெயின் டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வரக்கூடிய வோல்டேஜுக்கு இந்த தேவைப்படுது. இதை பார்த்துக்குங்க. இதுதான் டோட்டல் மெட்டீரியலு பார்ட் வெல்டிங் மிஷின் அசம்பிள் பண்ணுறதுக்காக. அடுத்த வீடியோவில் நம்ம அசம்பிள் வீடியோ பார்ப்போம். பார்ட் 2ல். இது என்னுடைய சேனல் புதுசு. இது முதல் வீடியோ. எனக்கு எல்லோரும் ஆதரவு கொடுங்க. அன்புடன் கேட்டுக்கிறேன், ஆதரவு கொடுங்க.